என் இருதயம் எங்க இருக்கும்னா ಹೇಳ್ರಿ ನನ್ನ ಹೃದಯ ಎಲ್ಲಿರ್ತದೋ என் பொக்கிஷம் எங்க இருக்குதோ ನನ್ನ ಬೊಕ್ಕಸ ಎಲ್ಲಿರ್ತದೋ அங்கதான் என் இருதயம் இருக்கும். ಅಲ್ಲೇ ನನ್ನ ಹೃದಯ ಇರ್ತದೆ. என்ற சில பெருமையா பேசுவாங்க, நான் அதை வைத்திருக்கிறேன் இதே இப்ப என்னப்பா செய்யணும், என்னத்தையும் வச்சுக்கோ, இப்ப நான் என்ன பண்ணணும்ன்ற ತುಂಬಾ ಹೆಮ್ಮೆಯಿಂದ ಹೇಳ್ತಾನೆ, ನಾನು ಅದು ಇಟ್ಟಿದ್ದೇನೆ ಇದು ಇಟ್ಟಿದ್ದೇನೆ, ರಿಜಿಸ್ಟ್ರೇಷನ್ பண்ணியிருக்கிறேன், ಇಷ್ಟು ರಿಜಿಸ್ಟ್ರೇಷನ್ ಮಾಡಿದ್ದೇನೆ, அத்தனை கார்கள் வைத்திருக்கிறேன், ಇಷ್ಟು ಕಾರ್ಗಳನ್ನು ಇಟ್ಟಿದ್ದೇನೆ, என் வீட்ல வேலைக்காரங்க 200 பேர் இருக்காங்க, ನನ್ನ ಮನೆಯಲ್ಲಿ ಸೇವಕರು 200 அம்பானி வீட விட என் வீடு பெருசு, ಅಂಬಾನಿ ಮನೆಗಿಂತ ನನ್ನ ಮನೆ ದೊಡ್ಡದು, என்னப்பா செய்யணும் சப்பா நீ சொல்லப்பா, ಇವಾಗ ಏನಪ್ಪಾ ಮಾಡ್ಬೇಕು ಹೇಳ, ಬಾ நீ என்னத்தையும் வச்சுக்கோ, ಏನಾದ್ರೂ ಇಟ್ಕೋ. தேவனுடைய வார்த்தை ದೇವರ ವಾಕ್ಯ இப்படியாய் சொல்லுகிறது, ಈ ರೀತಿ ಹೇಳ್ತದೆ, உங்களுடைய பொக்கிஷம் எங்கேயோ ನಿಮ್ಮ ಬೊಕ್ಕಸ ಎಲ್ಲೋ அங்கே உங்கள் இருதயம் இருக்கிறது, ಅಲ್ಲೇ ನಿಮ್ಮ ಹೃದಯವು ಅದೇ. இது எங்க பைபிள் எங்க இருப்பிடம் இருக்கு தெரியுமா? ಬೈಬಲಲ್ಲಿ ಎಲ್ಲಿರ್ತದೆ ಗೊತ್ತಾ? மத்தேயு 6:21. ಮತ್ತಾಯ 6:21. எல்லாரும் சொல்லுங்க, என் இருதயம் எங்க இருக்கும்னா ಹೇಳ್ರಿ ನನ್ನ ಹೃದಯ ಎಲ್ಲಿರ್ತದೋ, என் பொக்கிஷம் எங்க இருக்குதோ ನನ್ನ ಬೊಕ್ಕಸ ಎಲ್ಲಿರ್ತದೋ அங்கதான் என் இருதயம் இருக்கும், ಅಲ್ಲೇ ನನ್ನ ಹೃದಯ ಇರ್ತದೆ. கண்டு கொண்டே ஒரு புதையல் பெற்றுக்கொண்டே ஒரு பொக்கிஷம் இயேசுதான் என் புதையல், இயேசுதான் என் பொக்கிஷம். இயேசுதான் ரட்சகர்லாம் அது ஃபாதர் அப்பா பாடட்டும், ಯೇಸು ರಕ್ಷಕನು ಒಡೆಯನು ಅಂತಲ್ಲ ಅವ್ರು ಆಡಿದ್ರು, ஐயா பாடட்டும், ಅಯ್ಯ ಅವ್ರು ಮಾಡ್ಲಿ, நான் அதை மாத்தி பாடுறேன், ನಾನು ಅದನ್ನ ಬದಲಾಯಿಸಿ ಆಡ್ತೇನೆ. இயேசுதான் என் புதையல், இயேசுதான் என் பொக்கிஷம். கன்னடத்துல பாடுங்க அழகா, இயேசுதான் என் புதையல், ನನ್ನ ನಿಧಿಯು இயேசுவே என் பொக்கிஷம், ಯೇಸುವೇ ನನ್ನ ನಿಕ್ಷೇಪ. உங்களுக்கு புரியுதா? ಅರ್ಥ ಆಗ್ತಿದೆಯಾ? என் புதையல், ನನ್ನ ನಿಕ್ಷೇಪ, என் பொக்கிஷம், ನನ್ನ ನಿಧಿಯು ஜீசஸ், ಯೇಸುವೇ, ஜீசஸ், ಯೇಸುವೇ, ஜீசஸ், ಯೇಸುವೇ. இப்போ நான் ஒரு 17 லட்சம்ல வென்டோ காரை வைத்திருக்கிறேன். ಈ 18 ಲಕ್ಷ ರೂಪಾಯಿಯಲ್ಲಿ ಬೆಲೆ ಬಾಳುವ ಒಂದು ಕಾರನ್ನು ಇಟ್ಟಿದ್ದೇನೆ. அந்த கார் வாங்கி 8 மாதங்கள் ஆகிறது. ಆ ಕಾರ್ ಕೊಂಡುಕೊಂಡು 8 ತಿಂಗಳಾಯ್ತು. என்னை வந்து ஏர்போர்ட்ல விட வந்தார் ஒரு நண்பர். ಒಬ್ಬ ಸ್ನೇಹಿತರು ಏರ್ಪೋರ್ಟ್ಲಿಗೆ ಬಿಡ್ಲಿಕ್ಕೆ ಬಂದ. அதை என் வீட்டில் விடாதீங்க, ನನ್ನ ಮನೆಯಲ್ಲಿ ಬಿಡಬೇಡಿ. இங்க பாருங்க, நான் சொல்றது சாட்சிக்குனே சுய பெருமைக்காக பேசுறது இல்லைங்க, இன்ஸ்பிரேஷன் ஆகி இன்னைக்கு உலகம் முழுசும் நிறைய ஊழியக்காரங்க வச்சிட்டு இருந்தவங்க, விசுவாசிகள் தெரியாம வச்சிருந்தவங்கலாம் இப்ப கொடுக்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க, நிர்பந்தம் வேற அடைகிறாங்க. ಈಗ ನಾನು ಏನು ಹೇಳ್ತಿರೋದೊಂದು ನನ್ನ ಸಾಕ್ಷಿ, ಇದನ್ನು ಸ್ವ ಎಚ್ಚರಿಕೆಯಾಗಿ ಅಲ್ಲ, ಇದರಿಂದ ಅವರು ಪ್ರೇರಿತರಾಗಿ ಅವರು ಕೊಡತಕ್ಕ ಸೇವಕರಾಗಿ ಬದಲಾಗಿದ್ದಾರೆ. 5 அப்பம் 2 மீன், 5 ರೊಟ್ಟಿ 2 ಮೀನು அந்தரங்கத்திலே இயேசு வாங்கினாரு. ಯೇಸು ಅಂತರಂಗದೆಲ್ಲ ಪಡ್ಕೊಂಡ್ರು. தீர்க்கதரிசி ಪ್ರವಾದಿ கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் மாவும் கொடுன்னு சொன்னாரே, அந்தரங்கத்திலேயே வாங்கினாரு. ಸ್ವಲ್ಪ ಎಣ್ಣೆ ಸ್ವಲ್ಪ ಇಟ್ಟು ಅಂತರಂಗದೆಲ್ಲ ಹೇಳಿದ್ರು. சும்மா கதை விடக்கூடாது, ಸುಮ್ಮನೆ ಕತೆ ಬಿಡಬಾರ್ದು. கர்த்தருக்கு தெரியும், ಕರ್ತನ ಗೊತ್ತು, ஏழைகளுக்கு கொடுக்கறத வெளியே சொல்லாதீங்க, ಬಡವರಿಗೆ ಕೊಡೋದನ್ನ ಹೊರಗೆ ಹೇಳ್ಬಾರ್ದು, சர்ச்சுக்கு போடுற காணிக்கைய வெளியே சொல்லாதீங்க, ಸಭೆಗೆ ಹಾಕುವ ಕಾಣಿಕೆ ಹೊರಗೆ ಹೇಳ್ಬಾರ್ದು. நான் கேட்கிறேன், எங்கேயாவது விவசாயத்துல விதைப்பும் அறுப்பும் அந்த பச்சைக்கலை துணியை வச்சு சுத்தி கட்டிக்கிட்டு செய்யறாங்களா? ಎಲ್ಲಾದ್ರೂ ಬಿತ್ತುವಂತ ರೈತನು ಬಿತ್ತುವಂಥದ್ದು ಕೊಯ್ಯುವಂಥದ್ದು ಬಚ್ಚಿಟ್ಟು ಮಾಡ್ತಾರ? விதைக்கிறத பார்க்காத, ಬಿತ್ತೋದನ್ನ ನೋಡ್ಬೇಡ, அறுக்கிறத பார்க்காத, ಕೊಯ್ಯೋದನ್ನ ನೋಡ್ಬೇಡ. நான் பேசிட்டு இருக்கிறது பிச்சைக்காரங்களுக்கு கொடுக்கறது, நீங்க என்ன எல்லாரும் பெக்கர்ஸா? நான் ಮಾತಾಡ್ದೆ ಏನು? நான் ராஜாக்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், ರಾಜರ ಹತ್ರ ಮಾತಾಡ್ತಿದ್ದೇನೆ.